வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது என்னென்னா, இந்த மரத்தை பற்றி தான். இந்த மரத்துக்கு பேர் தேவதாருன்னு சொல்லுவாங்க. இது இந்த அருணாச்சல் பிரதேஷ் இந்த மலை ஏரியாவில் அதிகமாக இருக்கும். இந்த ஐஸ் விழக்கூடிய டைமில் எல்லாம் மற்ற மரங்கள்ல எல்லாம் என்ன சொல்லியாச்சுன்னா, இந்த இலையெல்லாம் அப்படியே உதிர்ந்துடும். ஆனால் இது மட்டும்தான் பச்சை பசேர்னு நிற்கும். பார்க்குறதுக்கும் ஒரு அழகாக இருக்கும். அதில் பாருங்கள், ஒரு காய் எல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கள். காய், ஒரு பூ, பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். இது நல்ல ஹைட்டாகவும் வளரும். இந்த மரம் பார்க்குறதே ஒரு அழகாக இருக்கும். அப்புறமா இந்த மரம் இங்கே பாருங்கள், மேலே இருந்து மழை என்ன பெஞ்சுன்னா அந்த மழை தண்ணி நம்ம மேலே விழாமல் பாதுகாக்கும். சூப்பராக இருக்கும். கொடை மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக அந்த மரம் நிற்கக்கூடிய இடம் எல்லாம் பார்த்தாச்சுன்னா அது ஒரு அழகே தனி. நல்ல ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கும். இது லைனை வச்சு விட்ருக்கனால அது பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு அழகு தனியாக இருக்கும். இது பேர் தேவதாருன்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஐஸ் விழக்கூடிய டைம்லேயும் இந்த மரம் பச்சை பசேல்னு காணப்படும். ஏன்னா மற்ற மரங்கள்லாம் இலையெல்லாம் அப்படியே உதிர்ந்துடும். ஆனால் இது மட்டும்தான் ஒரு பச்சை பசேல்னு ஒரு தோட்டத்தை கொடுக்கும். இது ஒரு நல்ல ஹைட்டாகவும் வளரக்கூடியது. அது மாதிரி நல்ல பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். நல்ல ஒரு இங்கே பாருங்கள், நல்ல ஒரு தோரணையை கொடுக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்தடுத்து கீழே கீழே பார்க்கும்போது அந்த மரங்களை பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். அந்த மலை சரிவுகளில் ஓகே மக்களே, அடுத்து ஒரு நல்ல ஒரு தகவலோட ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, பாய்.